பார்க்க போறோம். ரம்ஜான் வந்துருச்சு இல்லையா? இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னு. ஆமா, பிரியாணி தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 15 சின்ன வெங்காயம், 2 பெரிய வெங்காயம், 4 மிளகாய், இஞ்சி துண்டு, 6 வெள்ளைப்பூண்டு, 1 கப் கொத்தமல்லி, 1 கப் புதினா, பட்டை, கிராம், ஏலக்காய், முந்திரி பருப்பு, லெமன் ஜூஸ், சீரகம், சோம்பு, பிரியாணி இலை. ஃபர்ஸ்ட்டு நான் பிரியாணி பவுடர் செஞ்சுக்க போகிறேன். அதுக்கு இந்த பட்டை, கிராம், ஏலக்காய், முந்திரி பருப்பு, சீரகம், சோம்பு, பிரியாணி இலை இது எல்லாத்தையும் நான் சேர்த்து போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். நல்ல பவுடராக இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்களும் அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் அரைக்கணும். நெக்ஸ்ட் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு செய்ய போகிறேன். அதுக்கு நம்ம வச்சுருக்கிற அந்த 15 சின்ன வெங்காயத்தை போட்டு 6 வெள்ளைப்பூண்டு, 2 இஞ்சி துண்டு நான் இதில் போட்டுக்கிறேன். இதோடு சேர்த்து நான் வச்சுருக்கிற 4 பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை நீங்கள் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் குக்கரில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது இப்போ நல்லா பாயில் ஆகிடுச்சு. இதில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை இதில் நான் போட்டுக்கிறேன். இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா செவக்கிற மாதிரி நீங்கள் வதக்கினா போதும். பாருங்கள், இப்போது இது நல்லா கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுறணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச பிரியாணி பவுடரை தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் 1/4 கிலோ அளவுக்கு கறி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ கறி எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் 1 கப் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தென் நம்ம லெமன் ஸ்க்வீஸ் பண்ணி வச்சுருக்கிற லெமனை நான் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நான் 15 மினிட்ஸ் ஊற வச்ச பாசுமதி அரிசியை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணதும் ஒரு பிளேட்டை வச்சு நான் இதை மூடி வச்சுக்கிறேன். 1/2 hour கழிச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட பிரியாணி ரெடி. இப்போது தம் வைக்கிறதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே பிரியாணி குக்கரை வைக்கிறேன். அந்த ரைஸை கவர் பண்ணுற மாதிரி ஒரு வாழை இலையை வச்சு நான் அந்த குக்கரை கவர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் கவர் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஒரு பிளேட் வச்சு நான் மூடிக்கிறேன். இப்போ நான் இந்த பிளேட்டுக்கு மேலே ஒரு வெசலில் தண்ணி எடுத்துக்கிறேன். எதுக்கு இந்த தண்ணி நான் வைக்கிறேன்னா, இது ஒரு இண்டிகேட்டர் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணி சுற்றுச்சுன்னா நம்மளுக்கு பிரியாணி ரெடி.